குட் மார்னிங். உங்கள் வீட்டில் காரு பைக்கெல்லாம் இருக்கா? 10-15 நாளைக்கு நீங்கள் வெளியூர் போயிட்டு வரத்துக்குள்ளே எலி சும்மா அதுக்குள்ளே ஏறி வயறு கீரெல்லாம் கடிச்சு துவம்சம் பண்ணுதா? அதுக்கு எகென்ஸ்டாக நான் ஒரு செக்யூரிட்டி ஹையர் பண்ணியிருக்கிறேன் எங்கள் வீட்டில். சிபிசிஐடி சீக்ரெட் ஏஜென்ட் பாக்குல்சிமா. பாருங்க, இந்த வாயை தாண்டி ஒரு எலியும் போகாது. இனி போனாலும் இந்த மொசுன்னு இருக்க வயிறு இருக்குல்ல, அந்த வயிற்றுக்குள்ளே தான் போகும். மை பர்சனல் சீக்ரெட் ஏஜென்ட் அண்ட் கண்ணமாஸ் ராட் ப்ரொடெக்டர் Bakulchimaa. Bye guys, have a nice ride.